ஆவியில நிரம்பினவங்க ආත්මෙන් පිරුණු අය. புத்தி சொல்லுவாங்க. ඒ යම් අයට දැනුමුතුකම් දෙනවා. ஆவியில நிரம்பாதவங்க ආත්මෙන් පිරලා නැති අය. புத்தி சொல்லுவாங்க. ඒ වචනේ කියනවා. ஆவியில நிரம்பினவங்க ආත්මෙන් පිරුණු අය. புத்தியை காட்டுவாங்க. ඒ යම් දැනුමුතුකම් ஆவியில நிரம்பாதவங்க ආත්මෙන් පිරුණු புத்தி නැති අය. காட்டுவாங்க. ඒ අය நீங்க கண்டுபிடிக்கலாம். ඔබට දැනගන්න. ஆவியில நிரம்பினவங்க ආත්මෙන් පිරුණු අය නම් அழகா புத்தி சொல்லி அதை சரிப்படுத்தும். ලස්සනට දැනුවත්කමින් ඔය ඒ ප්‍රශ්නය හරියාකාරව ஆவியில நிரம்பாதவர் வந்தா නමුත් ආත්මෙන් ஒரு පිරුණු சின்ன නැති விஷயத்தை උඩා දෙයක් பெலூன் மாதிரி ஊதி බැලුම් එකක් වගේ පුපුරන உடைச்சிருவார். ඒක කඩලා ஒண்ணா இருக்கிறத එකට ඉන්නේ உடைச்சிருவார். සම්පූර්ණ சேர்ந்து இருக்கிறத එකතුලා இடிச்சிருவார். එවෙන් කරලා நல்லா போறத හොඳට යන්නේ கீழே இழுத்துருவார். යටට ඇදලා நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. හොඳට දැනගන්න. அவர் ஆவியில நிரம்பல. ඔව් ආත්මෙන් පිරලා ஆவியில நிரம்பினவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ආත්මෙන් சங்கீதம் පිරලා எழுதாங்க. ඒ ගීතකාව பாடியே புத்தி சொல்லிடுவாங்க. ඒ ගීතකාවලින්ම දැනුමුතුකම් பாடும் போதே ஆலோசனை வந்துரும். ඒ උපදේශ ඔබට එනවා சொல்லுங்க ஆமே. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் මොන වගේ ප්‍රශ්න எவ்வளவு වෙන්නේ? சவால் வந்தாலும் මොන අභියෝග நீங்க ආවද ஆவியில ඔබ நிரம்பிடுவீங்க. ආත්මෙන් පිරුණාද உங்களுக்கு தெரியும். ඔබට දන්නවා உங்களுக்கு தெரியும். ඔබට දන්නවා நீங்க நல்லா இருப்பீங்க. ඔබ යාපත් සිටිනවා ஆமே. ආමේන්. நம்ம நல்லா இருக்கிறதுக்காகவே අපි යාපත් ලෙස සිටින நம்ம நல்லா පිණිස இருக்கிறதுக்காகவே අපි යාපතේ ඉන්න நீங்க நல்லா இருக்கிறதுக்காகவே ඔබ යාපතේ ඉන්න நீங்க නම් நல்லா இருக்கிறதுக்காகவே ඔබ යාපතේ ஆவியில ඉන්න ஆண்டவர் நிரம்ப சொல்லுங்க. ආත්මෙන් ඔබ සම්පූර්ණ වෙන කියලා කියනවා சொல்லுங்க ஆமே. ආමේන්. ஆமே. ஆமென். அதனால ஆவியில நிரம்பின ஒரு வாழ்க்கையை ඒ නිසා ආත්මෙන් පූර්ණ වූ ජීවිතය கர்த்தர் நமக்கு நியமித்து வைத்திருக்கிறார். ස්වාමීන් වහන්සේ අපට නියම කර තිබෙනවා. எத்தனை பேர் விரும்புறீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை? ඒ වගේ ජීවිතයක් ඊදෙන ඔබ කැමතිද? இந்த வசனம் உங்களுக்கு போதிக்கப்படுதே அதுக்காக தான். මේ වචනේ ඔබට